ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நம்ம வந்து ஒரு எம்ஐயில் ஒரு பேக் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 400 வாங்கியிருக்கோம். இந்த பேக் ரேட்டு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இப்போ பார்த்துட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணி நான் சும்மா பார்த்து வச்சுருக்கேன். என்ன கேட்டிங்கன்னா ஒர்த்துலன்னு சொல்லுவாங்க. இது வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க போகலாம். ஆனால் பேக் ஒரு சைஸுக்கு ஓகே தான், நல்லா இருக்குது பார்க்க. கொஞ்சம் சைஸு கம்மி சின்னதாக இருக்குது தான் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதுதான் பேகு சைஸாக பாருங்கள். சும்மா அந்த எப்படி சொல்கிறது, இந்த வெளில போகிறதுக்குலாம் அந்த சும்மா 2-3 புக்கு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. சும்மா ஒரு பேக் ரப்பர் பேக் மாதிரி சும்மா ஒன்று போட்டு போடுவாங்க. அதுமாரி பார்த்திங்கன்னா இருக்கும் எம்ஐ பேக்கு. ஆனால் பிராண்டு நல்லது, நல்ல குவாலிட்டியானது. எம்ஐயில் ஒரு பேக் இருக்குன்னு யாருமே தெரியாது. பிராண்டு சூப்பரானது. இப்போ தெரிஞ்ச 4 பேர் இன்னும் வாங்குவாங்களா, அதான் சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இதில் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சரி இது உள்ள ஓப்பன் பண்ணுவோம். நல்லாயிருக்கும், குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். ஆனால் பேக் வச்சு தான் கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து லேப்டாப் சூட்டபிள் பேக். நீங்கள் எங்கே வச்சாலும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் டப்புனு கீழே போட்டிங்கன்னா லைட்டாக உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லாயிருக்கும் இந்த பேக். இதுதான் மாடல் உள்ளே இருக்கும். அண்டே வந்து 2 ஜிப் இருக்காங்க. சென்டர் பாயிண்ட் ஒரு ஜிப் இருக்குது. இந்த 2 ஜிப்பு தான் பேக்கில் கொடுப்பாங்க. இதோட நான் பைலிங் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து இப்போ நான் எங்கேயாவது ஊருக்கு போகிறேன், இப்போ இல்லை நான் லேப்டாப் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப் காலேஜ் படிக்கிறேன் அப்படி ஒரு லேப்டாப் புக்கு எதாவது எடுத்துகிட்டு போகிறேன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புக்கு இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 புக்கு 3 புக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்போ தான் வெயிட் இருக்காது. அண்டு பார்க்க கொஞ்சம் ஒரு எம்ஐ பேக்னால் கொஞ்சம் கெத்தாக இருக்குங்களா, அதான் சொல்கிறேன். அதில் ஒரு 2-3 புக்கு நான் புக்கெலாம் எடுத்துகிட்டு போகலாம். புக்கெலாம் இதில் வந்து ஒரு 5 புக்கு கிட்டத்தட்ட எடுத்துகிட்டு போகலாம். இந்த 2 செல்லு ஜிப் பார்த்திங்கன்னா ஒரு 10 புக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து என்னென்னா அந்த பேக்கோட லுக்கு நல்லா இருக்காது, ஒயிட்டு பல்ஜ் ஆகிடும். அதான் வந்து இது வந்து 3 புக்கு கிட்டத்தட்ட 3 புக்கு ஒரு லேப்டாப் வச்சுருந்தா நல்லாயிருக்கும் பார்க்க. சூப்பராக இருக்கும் புக்கு. இந்த பேக் நல்லாயிருக்கும் பார்க்க. லேப்டாப் நான் முக்கியமாக லேப்டாப் தான் நான் ஒரு பேக் இந்த பேக் வாங்கினேன். நான் வந்து அதனால தான் நான் வாங்கினேன், பர்ச்சேஸ் பண்ணேன் இந்த பேக்கு. இது பார்த்திங்கன்னா நான் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு சூட்டபுளாக இருக்குது. எனக்கு லூஸ் பண்ணிக்கலாம், இந்த இடத்துல லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ்லாம் கொடுத்துருக்கு, லூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு பேக் நல்லாயிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸு கொஞ்சம் தான் 350 மினிமம் 350 வரும். நான் கலருக்காக நான் 400 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். நான் இந்த ரேட்டுக்கு ஓகேவான்னு கேட்டிங்கன்னா ஓகே. ஆனால் வந்து ப்ராடக்ட் வந்து சூப்பராக தான் இருக்குது. ஆனால் அந்த சைஸ் தான் எனக்கு அந்த சின்னதாக கொடுத்துருக்காங்க, அதான் பிரச்சனையாக இருக்குது. நான் இவ்வளோ பெரிய கவரில் வரும்னு நினச்சேன். சரி சின்னதாக இருக்குது, பரவாயில்ல. இந்த பேக்கோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அவங்க யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கோட லிங்க் வந்து இதோட ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா கலர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து ப்ரைஸு அதெல்லாம் நான் வந்து சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. 300-350 ரூபா இந்த பேக்கோட ப்ரைஸ் வந்து கலருக்கு ஏற்ற மாரி ரேட்டு சேஞ்ச் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து வாங்கியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேக் 4 பேக் 5 பேக் வாங்கினீங்கன்னா ஒரு பேக் 250 வச்சுக்கோங்க. அதுமாரி ஒரு பேக் வந்து 300 வச்சுக்கோங்க. அதுமாரி 200 ஒரு 3 பேக் வாங்கினீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும். அதுமாரி வாங்கினீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எடுத்து வாங்கலாம் அப்படின்னா கம்மியாகும். சரி காய்ஸ், இந்த பேக் உங்களுக்கு பிடிச்சதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணிடுங்க. சேனலுக்கு மற்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுற சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த முடிச்சுக்கலாம். பாய் காய்ஸ்.